சொந்த காசை போட்டு மிஷினை வாங்கி உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிருக்கேன். நான் எக்காரணத்தை கொண்டும் எந்த வீடியோலையும் பெய்டு ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ இந்த மிஷினை பத்தி நம்ம பார்ப்போம். பொதுவா இந்த மாதிரி இன்வெர்டர் வெல்டிங் மிஷின்ல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு ஐஜிபிடி, இன்னொன்னு மாஸ்பெட். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணக்கூடியது மாஸ்பெட் வெல்டிங் மிஷினை சொல்ல போறேன். ஐஜிபிடி தேவையில்ல. ஏன்னா நான் ஐஜிபிடி யூஸ் பண்ணி வெறுத்து போயிட்டேன். சோ ஐஜிபிடி பக்கமே நான் இப்ப போறது கிடையாது. இப்போ நான் போறது ஃபுல்லாமே மாஸ்பெட் தான். சரி, மாஸ்பெட்டுக்கும் ஐஜிபிடிக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? ரொம்ப சிம்பிள்ங்க. இந்த வெல்டிங் மிஷினை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா கீழே வந்து 3 லேயர் போர்டு இருக்கும். இந்த 3 லேயர் போர்டுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பவர் போர்டா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மாஸ்பெட், மூணாவது டயோடு. இந்த மாதிரி வரிசையா தனித்தனியா கொடுத்துருப்பாங்க. இது தனித்தனியா இருக்கிறதுல ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, எதுலயாவது ஒன்னு கம்ப்ளைண்ட் அப்படின்னா அதை அப்படியே மட்டும் எடுத்துட்டு புதுசா நம்ம அதை கடையில வாங்கி பிக்ஸ் பண்ணி இந்த மிஷினை ஓட விட்டுலாம். ஒருவேளை நீங்க ஐஜிபிடி அப்படின்னா மொத்தமே ஒரு போர்டு தான் இருக்கும். அந்த ஒரு போர்டுலயே எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. சோ அது வந்து ஒரு தடவை ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பாக்குறாங்க. அதுவே பெரும்படியான வேலைகள் ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டு புதுசா வாங்குற மாதிரி ஆகுது. சோ வெயிட்டும் பாத்தீங்கன்னா மாஸ்பெட் தாங்க நல்லா வெயிட்டா இருக்கும். ஐஜிபிடி வெயிட்டாவே இருக்காது. சோ ஐஜிபிடி என்ன பொறுத்த வரைக்கும்